வணக்கம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சூப் ஒன்று செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான மரக்கறிகள் உருளைக்கிழங்கு, ரேடிஷ், செலரி, கேரட், ஸ்வீட் கார்ன் உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. அது பேபி கார்ன் கூட நல்லா இருக்கும். மற்றது நாங்கள் லீக்ஸ் போடணும். எனக்கு லீக்ஸ் கிடைக்கல. நான் வெங்காயத்தால் எடுத்திருக்கிறேன். அதோடு நாங்கள் கொஞ்சம் மேகி எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த ஒரு சின்ன நூடுல் இருந்தாலும் அது நாங்கள் கொஞ்சமாக போட்டுக்கொள்ளலாம். செலரி முக்கியமானது. நாங்கள் செய்முறையை பார்க்கலாம். இதில் வதக்கிறதுக்கு வெஜிடபிள் ஆயில் கொஞ்சம் எடுத்திருக்கிறேன், பட்டர் எடுத்திருக்கிறேன், சிக்கன் ஸ்டாக் கொஞ்சம் நீங்கள் போடணும். அதில் விருப்பமெண்டா வெஜிடபிள் எந்த ஸ்டாக் உங்களுக்கு கிடைக்குதோ அதை நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். மிளகு ஒயிட் பெப்பர் நல்லது. எனக்கு ஒயிட் பெப்பர் இப்போ கிடைக்கல, அதனால் நான் மிளகுத்தூள் பிளாக் பெப்பர் தான் எடுத்திருக்கிறேன். மற்றது சுவைக்கேற்ற உப்பு. இது அஜினோமோட்டோன்றது. அந்த அஜினோமோட்டோட யாருமே இந்த பேரை கேட்ட உடனே உடம்புக்கு கூடாது அப்படின்னு சொல்லுவினோம். ஆனால் நாங்கள் மாதத்துக்கு ஒரு தடவையோ அல்லது நாங்கள் பால் மிதந்துட்டு தான் அதை யூஸ் பண்ணுறோம்ன்றபடியாக அதை நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதோட குணம் எப்படின்னா உப்புத்தன்மை, சரியான உப்புத்தன்மை. நீங்கள் ஒரு பிஞ்ச் தான் போடணும், அல்லது உடனே உப்பு கூட வந்துடும். இப்போ நாங்கள் அது போடையில் அதில் உப்பு குறைச்சி போட்டு தான் அதை போடணும். மற்றது சுவை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது போட்ட உடனே வித்தியாசமாக இருக்கும். நாங்கள் செய்முறைக்கு போகலாம். காய்கறிகளை பார்த்துக்கொள்ளலாம். நாங்கள் இந்த காய்கறிகளை நான் வெட்டிட்டேன். எல்லா மரக்கையும் பாருங்கள். இந்த உள்ளியை நீங்கள் நல்லா இவ்வளவு சின்னதாக வெட்டிக்கொள்ளணும். எவ்வளவு சின்னதாக வெட்டுறீங்களோ அவ்வளோக்கு வடிவம் இருக்கும், உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டாக பாருங்கள் இவ்வளவு சின்ன. இதே அளவில் உருளைக்கிழங்கு, செலரி, லீக்ஸ் அல்லது வெங்காயத்தால் அதையும் சின்னதாக வெட்டிக்கொள்ளுங்க. இதையும் நான் ரேடிஷை நல்ல வட்டமாக வெட்டி இருக்கிறேன். அது உடனே அவிஞ்சிடும் நாங்கள் போட்ட உடனே. இப்போ நாங்கள் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். சட்டை நல்லா சூடேறிட்டது. இப்போ நாங்கள் கொஞ்சம் ஆயிலை விட்டுக்கொள்ளலாம். இதுலேயே நாங்கள் பட்டரை போட்டுக்கொள்ளுவோம். இதுக்கு வேறு மரக்கறிகள் நீங்கள் சேர்த்தா அது வேறு டேஸ்ட்டை கொடுத்துடும், வேறு டேஸ்ட்டு மாறிடும். நீங்கள் முதல்ல இந்த மரக்கறிகளை மட்டும் செய்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது காத்துட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு தேவையான மரக்கறிகளை நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இதில் நான் வெட்டின உள்ளியை போடுறேன். இது நிறைய நேரமாகாது, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கிளியாக செய்திருவீங்க. இந்த பட்டரை நாங்கள் தனியாக போடையில அது கருப்பு நிறமாக எரிஞ்சது மாதிரி வந்துடும். அதனால தான் நாங்கள் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கொள்கிறோம். கொஞ்சம் பொன்னிறமாக வரையில் நாங்கள் இதில் செலரியை போட்டுக்கொள்ளுவோம். நான் 2 செலரி, நீள செலரி எடுத்திருக்கிறேன். பாருங்கள் இவ்வளவு சின்னதாக வெட்டி இருக்கிறேன். இவ்வளவு சின்னதாக இருந்தால் தான் சுப்புக்கு ஒரு அழகு இருக்குது, சமையலுக்கே ஒரு அழகு இருக்குது. நாங்கள் இப்படி காய் வெட்டுறோம், எவ்வளோ நீரம் எடுத்து அதை செய்கிறோம்ன்றதை
இதுலேயே சுவை வந்து தூக்கி எடுக்கும். இந்த செலரி கொஞ்சம் பொன்னிறமாக உள்ளி வரும் வரைக்கும் நாங்கள் அதை கொஞ்சம் வறுக்கணும். என்னென்னா அதில் ஒரு ஒரு மனம் ஒன்று இருக்குது. அதுக்காகத்தான் அதை மட்டும் நாங்கள் வறுத்து கொள்வது. இந்த உருளைக்கிழங்கை வெட்டும்போது நீங்கள் வெட்டி உடனே தண்ணியில் போட்டு விடுங்க. தண்ணியில் போட்டால் கருக்காது. அதுக்காகத்தான் வந்து நாங்கள் உருளைக்கிழங்க தண்ணியில் 2 கழுவி போட்டு நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு கொள்ளுங்க. இப்போ பாருங்கள் நல்லா வந்து பொரிஞ்சு. இது 2மே உங்களுக்கு பொரிஞ்சால் போதும். மற்றதுகளெல்லாம் நீங்கள் வளர்க்க தேவையில்லை, கன நேரம் எடுக்க தேவையில்லை. இல்லைன்னா கரெக்டை போடுறேன். இதெல்லாம் உங்களுக்கு நிறைய வதங்கணுமெண்டு இல்லை, சும்மா கொஞ்சம் நேரம் வதங்கினா போதும். கார்ன் வந்து நான் இன்றைக்கு ஃப்ரீசரில் இருந்து தான் எடுத்திருக்கிறேன். எனக்கு ஃப்ரெஷ்ஷானது கிடைக்க இல்லை. நீங்கள் எப்பயுமே ஃப்ரீசரில் இருந்து காய்களை எடுக்கிறது, மரக்கறிகளை வாங்கி வச்சு எடுக்கிற மரக்கறிகளை தவிர்த்து கொள்ளுங்கள். எல்லாமே கூடிய வரைக்கும் எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதனால் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இன்றைக்கு தான் முதல் நான் அந்த கார்னை வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்திருக்கிறேன். நான் எதுவுமே எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் யூஸ் பண்ணிக்கொள்ளுவேன். நாங்கள் இதில் கொஞ்சம் முள்ளங்கியையும் போட்டுக்கொள்ளலாம். இதில் நாங்கள் வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு, அந்த உருளைக்கிழங்கு பாருங்க, வெட்டினோன்னா தண்ணியில் நாங்கள் போட்டு வச்சிருக்கிறபடியாக கலர் மாறாது, வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இல்லைன்னா அது வந்து கருத்தது மாதிரி பயர் வந்துடும். கலர்ஃபுல்லாக இருக்கா. நீங்கள் இதில் எந்த ஒரு காயுமே நான் கொஞ்சம் பீன்ஸ் போட்டு பார்த்துருக்குறேன் இந்த சூப்புக்கு. ஆனால் அது டேஸ்ட்டை மாற்றி கொடுக்குறது, அதனால் நான் இதுக்கு பீன்ஸ் போடுறே இல்லை. நாங்கள் இதில் நான் சுடு தண்ணி ஊற்றுறேன். கொதிக்க வச்சு ஊற்றினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கெரியாக நாங்கள் இது கொதித்து ஒரு கொதி வர அது அவிஞ்சிடும் ஃபுல்லாக இல்லாமல். அதனால் நாங்கள் கன நேரம் வெயிட் பண்ண தேவையில்லை. இதில் நான் உப்பு போட போகிறேன். இதில் உப்பு வந்து ஆல்ரெடி எங்களுக்கு வந்து இந்த அஜினோமோட்டோ போட போகிறோம். அடுத்தது வந்து இந்த சிக்கன் ஸ்டாக் வந்து நீங்கள் ஊற்றும்போது இதுவும் வந்து உங்களுக்கு சரியான உப்பு தன்மை உள்ளது. அதனால் நீங்கள் உப்பை வந்து நாங்கள் குறைச்சி தான் போடணும், பார்த்து தான் நாங்கள் பிறகு போடணும். அதனால் குறைச்சி போடுங்க உப்பை. நான் இப்போ 15 நிமிஷமாக இதை நான் வந்து அவிய விட்டுருக்கிறேன் மரக்கறி எல்லாம். இப்போ மரக்கறி நல்லா அவிஞ்சிட்டுது. மரக்கறி வந்து அவியணுமெண்டு இல்லை. இதில் கொதிக்கல நான் பே லீஃப் போடுறேன். இந்த பே லீஃபை நீங்கள் மறந்துட்டேன்னா பே லீஃபை நீங்கள் பட்டரில் உள்ளி வதக்கும் போது நீங்கள் போட்டுக்கொள்ளலாம் வேணுமெண்டா. இது கொதிக்கும் போது நான் வந்து மிளகுத்தூள் போட்டுக்கொள்கிறேன். பிளாக் பேப்பர் போடையில் உங்களுக்கு கலர் மாற்றிடும். அதால் நாங்கள் ஒயிட் பேப்பர் போட்டால் அதில் கலர் மாற்றாது. இதில் நான் இன்றைக்கி மேகி நூடுல் தான் போடுறேன். நீங்கள் எந்த நூடுல் உங்கள்கிட்ட கையில் இருக்கோ அது நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கொள்ளலாம். நிறைய போடாதீங்க, சூப் மாதிரி வராது. அது வந்து உறிஞ்சி தண்ணி ஃபுல்லாக எடுத்துடும், கட்டியாக வந்துடும். ஒரு கொதியிலேயே அந்த மேகி வந்து எங்களுக்கு வெந்துடும். இதில் வந்து பாருங்கள், இந்த சிக்கன் ஸ்டாக்கில் வந்து பார்ஸ்லி என்ற ஒரு இலை போட்டிருப்பாங்க. அநேகமாக எல்லாருக்குமே தெரியும். அதனால் நான் பார்ஸ்லி போட இல்லை. அந்த பார்ஸ்லி என்றது கடையில் ட்ரை பார்ஸ்லி என்று கிடைக்கும்.
இது இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சிக்கன் ஸ்டாக் தான் போடணுமெண்டு இல்லை. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன ஸ்டாக் கிடைக்குது, இப்போ மரக்கறின்னு சொன்னால் நீங்கள் சிக்கனை சேர்க்காமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அது கொஞ்சம் உப்பு தன்மை என்னபடியாக கொஞ்சம் பார்த்து போடுங்க கவனமாக. நான் உப்பு பார்த்தேன்னா சரியாக இருக்குது. பாஸ்லி தேவையில்லை, அதில் இருக்கிறபடியே அந்த சின்ன சின்ன பச்சையாக இருக்கிறதெல்லாம் ட்ரை பாஸ்லி. இதில் நான் வந்து வெங்காயத்தால் போட்டுக்கொள்கிறேன். வெங்காயத்தால் நிறைய அவியக்கூடாது, கொஞ்சம் அரைவாசி வெந்தால் தான் நல்லா இருக்கும். அதால் நான் வந்து இதை கடைசியில் போடுறேன். நான் அஜினோமோட்டோ போடுறேன். நீங்கள் இந்த அஜினோமோட்டோ பிடிக்கலைன்னா நீங்கள் போடாதீங்க. உங்களோட உப்புக்கு ஏற்றது மாதிரி நீங்கள் உப்பை பார்த்து போடுங்க. இந்த சூப் வந்து அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கார்லிக் ப்ரெட்டும் இந்த சூப்பும் வச்சு சாப்பிட அவ்வளோ ருசியாக இருக்கும். இது இந்த சமையலில் ஒரு ஃபேவரட் சூப் உண்டு. நான் மூடி ஒரு 10 நிமிஷம் விடுவேன். நான் 10 நிமிஷம் இப்போ கொதிக்க விட்டுருக்கிறேன். பாருங்க, நல்ல நூடுல் எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. பாருங்க, மரக்கறிகள் எல்லாம் அளவான அவியலாக இருக்குது. இது வந்து கரையக்கூடாது. கரைஞ்சா வந்து அவ்வளோ நல்லா இருக்காது, கஞ்சி மாதிரி ஆயிரும். இந்த இப்படி உங்களுக்கு எல்லா காயும் இப்படி நின்றால் அது டேஸ்ட்டாக இருக்கும். மற்றது தண்ணியாகவும் இருக்கணும். தண்ணியாக இருந்தால் தான் அந்த சூப் அந்த இதுக்கு வரும். நேரம் போக போக இந்த மேகியெல்லாம் நீங்கள் கூட போட்டிங்களா அது வந்து கட்டியாயிடும். இவ்வளவு தான் உங்களுக்கு வந்து தன்மை இருந்தால் தான் கூட நல்லா இருக்கும். சூப்பு இப்போ நான் செய்து முடிஞ்சுது. பாருங்கள் இப்படி வடிவாக இருக்கண்டு. இதை நீங்கள் கார்லிக் ப்ரெட்டோட நீங்கள் குடிக்கலாம். நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கு விருப்பமான காய்கறிகளை போடுங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் போடுங்க. நன்றி.